ஓகே ஸோ ஐ திங்க் முன்னாடி இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க நம்ம செஷன்ஸ் பற்றி என்ன எப்படி போகும்னு சொல்லிட்டு. ஸோ திஸ் திஸ் நான் இந்த 10 minutes இஸ் டு கிவ் யூ அவேர்னஸ் ஆர் டு கிவ் யூ நாலேஜ் அபவுட் மியூக்கர் மைக்கோசிஸ். வாட் இஸ் மியூக்கர் மைக்கோசிஸ் அண்ட் வாட் ஆர் த கிளினிக்கல் சிம்டம்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸ் அண்ட் ஹவ் வி கோயிங் டு டயக்னோஸ் அண்ட் ஹவு த ட்ரீட்மெண்ட் வில் பி அண்ட் வாட் ஆர் த சேலஞ்சஸ் வி ஆர் ஃபேஸிங் ஃபார் அபவுட் திஸ் டிசீஸ். ஸோ That's the next 15 minutes. So I'll start now. Before that, I need to say thanks to SMF, Sundaram Medical Foundation, for always conducting this type of step program to create awareness among particular disease or particular conditions. So that helps many people also. So nareya adu patti therinjikkaradhukku. So everything. And adukku first thanks. And our multi-speciality team, Dr. Sendil Nathan sir, Dr. Murali Ariga sir, and Dr. Ramesh sir. Thanks for this opportunity. And now I'll continue my presentation. So, okay, this is, I'm Dr. Arun, oral and maxillofacial surgeon, Sundaram Medical Foundation. So first we need to know what is mucormycosis. So mucormycosis is based on fungal infections. ஸோ எல்லா ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் எல்லாருக்கும் தெரியும் எப்படி ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் வரும். ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் கேன் கம் இன் எனி மெனி வே. அண்ட் நம்ம ஃபுட்டில் ஃபங்கஸ் இருக்கும், நம்ம சுவாசிக்கிற ப்ரீத்திங் பண்ணுற ஏரில் இருக்கும், சம் சாயிலில் இருக்கும். ஸோ அண்ட் மெடிக்கல் பர்டிகுலர்லி ஹாஸ்பிட்டல்ஸ் அக்யூர்ட் அதில் எல்லாத்துலேயுமே நிறைய ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கும். அதில் ஒரு டைப் தான் இஸ் மியூக்கார் மைக்கோசிஸ். ஸோ இட் இஸ் அக்ரெசிவ் ஆப்பர்ச்சுனிஸ்டிக் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன். So, like, it's aggressive opportunistic. These two terms are romba mukkiyam. Aggressive na, the disease itself, it's very aggressive. Like, not regular fungus or any other bacterial infections or some other, like, viral infection can have some limit. But this fungal infection is more aggressive. It can invade many places. Like, invade in the sense, it will spread to other area faster. So, opportunistic fungal infections, which means it is there, but it is causing a problem for certain population or certain condition or certain times. So this is opportunistic. So but when it comes, no, there's aggressive nature. That is only most, you know, notable point in this fungal infection. Dr. Arun, sir, just want to interrupt. Unga voice konja low ah irukum. You can. Okay. It'll be good. I think, is it fine now? Little more, sir. Now? Is it okay? Okay, sir. Let's continue. Okay. Anyway, I'll increase my. Okay, so this fungal infection is usually. Kamiya than sir, volume. Volume still. You can speak a little louder. That's all. Okay. Okay. So this commonly involving on nasal, nose, maxilla, orbit, on cerebral regions. So nose, because we are actually inspired. Like we are actually taking the fungal. We have spores, fungal spores will be there. So we are actually like breathing the fungal spores. So that's why it is the main center is nasal, that is nose. And then it also causes in the jaw, upper jaw, and it also causes the orbital. It spreads to orbital and it spreads to the cerebral region. So that this I will tell how, what are the symptoms, what are the clinical presentations. So, and it is rapidly progress as I mentioned before. So when, if you find this disease at late stage, then it must have caused more problems. So later vandu namba kandupidikkum bodhu adu romba severe ah irundirukum. So namba adukku munnadi earlier kandupidichumna, so idoda spread easier namba avoid pannalam. So that's why this presentation is there. So the fungus is angio invasive, which means in the fungus eppadi matta edathukku spread aagudhu. So it's how it spreads means like through the blood vessels. So that's why it's angio invasive. Enna blood vessels pannuduna, blood vessels occlude pannudhu, so block pannidudhu. So and the block pandradala and the blood vessels supply agra and the organs ellathukume nutrition kadaikala, so blood supply illadala necrosis aayidum. So that's why this angio invasive, which is mainly spreads through the blood vessels. So in this picture, if you see, you know, so this is a skull, facial skull. And when it happens in the, it spreads, starts to, from the nose. So that's why nasal cavity, and then it spreads to the
either downwards, that is lower upper jaw. Lower spread means upper jaw, and it spreads to the orbital area also. So between this maxilla, that is upper jaw, and orbital, we have many sinuses. So maxillary sinus, ethmoid sinus, that's called paranasal sinus. That's around the nose. So even there also, that's the main area where you can actually, that's the epicenter for the mucormycosis. So once it reaches the floor of the orbit, or it reaches the eye region, then it spreads to the cranial. If you're not treating properly, it spreads to the brain. It is inside the intracranium. So this is how it spreads. So these are the predisposing factor. Predisposing factor. So why it is most commonly occurring at the present state means this COVID-19, the SARS-CoV-19, that itself actually a major role for the mucormycosis to occur in anyone. Like, then particularly the new variant of COVID-19 is one of the main factor, predisposing factor for the disease to occur in anybody. And uncontrolled diabetic mellitus. So when people have not always all the people of diabetic mellitus will get the mucormycosis. When there is an uncontrolled value, it is more than 300, 400. And the mari irukkuravangalukku idu adhiga chances irukku. And inappropriate use of steroids. If COVID-19 la pathinga na steroids use pandranga to control the COVID spreads in the lung. So adula nariya like overdose or sila perku steroids thevapadadu. When particularly diabetic patients ku nariya steroids kuduthona innum immunity down aagum avangalukku innum avangalude diabetic value adhigamaagum. So andha mari inappropriate use of steroids, so avangalukku nariya naal kudukalam. Sila perku 10 days kuduthirupanga, sila days ku sila perku 20 days ku mela kudupanga. ஸோ அவங்க எல்லாருக்குமே அதிக சான்சஸ் இருக்குது. தே ஆர் ஹைலி ப்ரோன் ஃபார் த மியூகர்மைகோசிஸ் அண்ட் இம்யூனோ காம்ப்ரமைஸ்டு இண்டிவிஜுவல்ஸ். இன் மீன்ஸ் இம்யூனோ காம்ப்ரமைஸ்டு இண்டிவிஜுவல், அவங்களோட இம்யூனிட்டி லெவல் லோவாக இருக்கும். ஸோ எனி டிசீஸ் ஆர் எனி இன்ஃபெக்ஷன், வென் தேர் இஸ் அ ட்ராப் இன் இம்யூனிட்டி லெவல் இன் எனி ஒன் பர்சன், தென் தே கேன் அக்யூர் எனி இன்ஃபெக்ஷன். த சேம் வே மியூகார் அண்ட் மியூகார் ஃபங்கஸ். ஸோ ஆல்வேஸ் தேர் வில் பி அ ஃபங்கஸ் ஸ்போர் அரௌண்ட் அஸ் ஆர் அரௌண்ட் திஸ் திங். ஈவன் வி ஆர் இன்ஹேலிங் தட் ஆல்வேஸ், பட் சம்டைம்ஸ் அவர் இம்யூனிட்டி வில் ஹேவ் அப்பர் ஹேண்ட். ஸோ அந்த இம்யூனிட்டியால் என்ன ஆகும்னா அந்த டிசீஸ் ஸ்ப்ரெட் இருக்காது. ஸோ பட் சம்டைம்ஸ் இந்த இம்யூனோ காம்ப்ரமைஸ்டு பேஷண்ட், பர்டிகுலர்லி நிறைய கேன்சர் பேஷண்ட்ஸ், நிறைய பேர் இந்த கிட்னி டிரான்ஸ்பிளான்ட், லிவர் டிரான்ஸ்பிளான்ட், சம்டைம்ஸ் லங் டிரான்ஸ்பிளான்ஸ், அவங்களுக்கு எல்லாமே நிறைய லாங் டேர்ம் இம்யூனோ மாடுலேட்டர்ஸில் இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாமே ஹை ரிஸ்க். சம்டைம்ஸ் இந்த ஆன்டிபயோட்டிக் பார்த்தீங்கன்னா வி ஆர் யூசிங் லைக் எனாமஸ் டியூரிங் திஸ் கோவிட் டைம். ஸோ அந்த டைமில் ஆன்டிபயோட்டிக் நிறைய யூஸ் ஆஃப் ஆன்டிபயோட்டிக், டிஃப்ரெண்ட் ஆன்டிபயோட்டிக்ஸாலும் இந்த டிசீஸ் வந்து ப்ராக்ரெஷன் அதிகமாக இருக்கு. அண்ட் லாங் ஸ்டாண்டிங் ஆக்சிஜன் தெரப்பி, ஐசியூ ஸ்டே, வென்டிலேட்டர், ஆல் திஸ் ஆர் ஹாஸ்பிட்டல் ரிலேட்டட். ஸோ ஹாஸ்பிட்டல் அதிக ஸ்டே ஸோ அதிகமாக இருக்கும் போது அங்கேயும் வந்து இந்த டிசீஸ் அக்கரன்ஸ் இருக்க சான்சஸ் இருக்கு. என்ன மாதிரி சிம்டம்ஸ் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஜென்ரலைஸ்டு சிம்டம்ஸ் பார்த்தீங்கன்னா காமனாக எல்லாருக்குமே ஹெட் ஏக் இருக்கும். சம்டைம்ஸ் எப்படின்னா எல்லா ஹெட்டேக்கும் இதான் ரீசனுக்கு கிடையாது. பட் இப்போ நான் சொன்ன ப்ரீடிஸ்போசிங் ஃபேக்டர்ஸ் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஆஃப்டர் போஸ்ட் கோவிட் ஆர் டியூரிங் கோவிட் டைம்ஸ், ஸோ மெயினாக அவங்களுக்கு சம்டைம்ஸ் ஹெட்டேக் ரிலீவே ஆகலை, சம்டைம்ஸ் ஃபீவர் ஸ்டில் வந்துக்கிட்டே இருக்கு, மலைஸ் அண்ட் லெத்தர், சம்டைம்ஸ் டயர்ட்னஸ் ரொம்ப ஆயிடுறாங்க. ஸோ போஸ்ட் கோவிட் டைம், ஸோ இதெல்லாமே வந்து ஜென்ரலைஸ்டு காமன் சிம்டம்ஸ், இதெல்லாமே ஒரு சயின்ஸ். பட் இது வந்து இதுதான் இது இருக்கிறவங்க எல்லாருக்குமே மியூகார் இருக்குமா அப்படின்னு பார்த்தா அதுதான் இல்லை. ஸோ அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் சிம்டம்ஸ் பார்த்தீங்கன்னா நேசல் சிம்டம்ஸ் லைக் நோஸ் அரௌண்ட் ஏரியாவில், ஸோ சம்டைம்ஸ் நோஸ் பிளாக் இருந்துக்கிட்டே இருக்கும் அவங்களுக்கு. ஆர் சம் டிஸ்சார்ஜ் லைக் ஏதாவது பஸ் லைக் லைக் கைண்ட் ஆஃப் யூனோ ஸ்பூட்டம் டிஸ்சார்ஜ் ஆர் கைண்ட் ஆஃப் பிளாக்கிஷ் டிஸ்சார்ஜ் ஆர் பிளட் டிஸ்சார்ஜ். ஸோ டியூரிங் தீஸ் இந்த கண்டிஷன் இருக்கிறவங்களும் இது வந்து நம்ம அந்த டாக்டர்ஸ் பர்டிகுலராக போய் பார்க்கணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஆக்குலர் மேனிஃபெஸ்டேஷன் ஐ ரிலேட்டட். ஸோ ஐ ரிலேட்டட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணை சுற்றி பெயின் இருந்துக்கிட்டே இருக்கலாம், இல்லைன்னா சம்டைம்ஸ் ஸ்வெல்லிங் இருக்கலாம், கண்ணை மூட முடியாமல் இருக்கலாம், இல்லை கண் ஒரு பக்கம் தானாக மூடி இருக்கணும், டோசிஸ்ன்னு சொல்லுவோம். அந்த டோசிஸ்னா அந்த நர்வ் அஃபெக்ட் ஆச்சுன்னா அந்த மாதிரி ஒரு சைடு இந்த செகண்ட் பிக்சரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இஸ் ட்ரைங் இஸ் ஓப்பன் த போத் ஐ பட் அதர் ஐ தானாகவே மூடிடுது. ஸோ அது ரெண்டாவது அந்த ஐயை சுற்றி நிறைய ஸ்வெல்லிங் லைக் ஒரு வீக்கும் இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டிப்ளோப்பியா, ஸோ டபுள் விஷன், ஒரே டைம் பார்க்கும்போது ரெண்டாக தெரியலாம் ஒரே ஆப்ஜெக்ட்டு. ஸோ இது எல்லாமே வந்து ஐயோட சிம்டம்ஸ். ஓரல் மேனிஃபெஸ்டேஷன், ஸோ என்ன ஓரல் மேனிஃபெஸ்டேஷன், ஓரல் கேவிட்டியில் என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு பல்வலி ரொம்ப இருக்குது,
இல்ல பல்லு ஆடுது லூசனிங் ஆஃப் டீத் ஆர் பிளாக்கிஷ் டிஸ்கலரேஷன் பர்டிகுலர்லி அப்பர் ஜா லோவர் ஜா இல்லாமல் அப்பர் ஜா இருக்கிற டீத் அதை சுற்றி ஏதாவது பிளாக்கிஷ் டிஸ்கலரேஷன் இந்த பிக்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்னஸ் பாராஸ்தீஷியா மறுத்து போன மாதிரி இருக்குன்னு சொல்லுவோம். லைக் இப்போ நம்ம ஃபேஸில் இப்போ லெஃப்ட் சைடு பக்கம் தான் அஃபெக்ட் ஏதாவது நமக்கு ஆயிருக்கு டிசீஸ் அந்த மாதிரினா அந்த பர்சனுக்கு அந்த பர்சன் கிட்ட நம்ம என்ன மெயினாக பார்க்கணும்னா அந்த சைடு கண்ணை சுற்றி சீக் ரீஜனில் இந்த இந்த டயக்ராம் பார்த்தீங்கன்னா மூணு பாயிண்ட்ஸ் இருக்கும். ஸோ இந்த எனி த்ரீ ரீஜன்ஸில் அவங்களுக்கு பாராஸ்தீஷியா மறுத்து போன மாதிரி இருக்குன்னா இதெல்லாமே ஒரு ஒரு சிம்டம்ஸ். வென் இப்போ நம்ம ஆர்பிட்டல் லெவல் அதாவது ஐ லெவல் தாண்டியும் டிசீஸ் ஸ்ப்ரெட் இருக்குன்னா அவங்களுக்கு சென்சர் ஆல்டர்ட் சென்சோரியமாக இருக்கும், கன்ஃபியூஷனாக இருப்பாங்க, இரிட்டபிலிட்டியாக இருப்பாங்க, ரொம்ப டயர்டாக வீக்காக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும். இந்த பிரெயினுக்கு வரைக்கும் ஸ்ப்ரெட் ஆயிருக்கு அப்படின்னா பல்மரி மியூக்கார்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பேசுனது எல்லாமே ஃபேஷியல் மியூக்கார், பல்மரினா லங்கில். ஸோ மியூக்கார் ஸ்ப்ரெட்ஸ் இன் லங் அதில் இருந்தீங்கன்னா அவங்களுக்கு செஸ்ட் பெயின் வரலாம், இல்லைன்னா ப்ளீடிங் வந்து வாமிட்டிங் வரலாம், வாமிட்டிங்லேயே ப்ளீடு இருக்கலாம். ஸோ இப்படிலாம் இருக்கிற ஸ்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பல்மரி மியூக்காசிஸ். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு நான் சிம்டம்ஸ் சொல்லியிருக்கேன். ஸோ இது எல்லாமே தான் இருக்கணும் அப்படின்னு இல்லை, இதில் ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் தான் ஆரம்பத்தில் வரும், இட்ஸ் லைக் ப்ரோலாங் ஸ்டார்டிங் மாதிரி இருக்கும். அண்ட் நான் முன்னாடி சொன்ன அந்த ப்ரீ டிஸ்போசிங் ஃபேக்டர்ஸில் இருக்கிற அந்த அந்த கேட்டகரியில் வந்து இந்த சிம்டம்ஸ் வந்துச்சுன்னா டெஃபினட்டாக கன்சர்ன் டாக்டர்ஸ் பார்க்கணும். என்ன இன்வெஸ்டிகேஷன்ஸ் பண்ணுவாங்கன்னா, ஸோ ஃபஸ்ட்டு இஎன்டி கிட்ட நீங்கள் போனீங்கன்னா, இஎன்டி டாக்டர்ஸ் கிட்ட போனீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு எண்டோஸ்கோப் மூலயமா பார்க்கலாம் நோஸ் பிளாக் இருக்குது அப்படின்னா. இது இது நம்ம ஓபியிலே பார்க்கலாம், இதுக்காக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகணும்னு இல்லை, நம்ம நார்மலாக ஒரு செக்கப்பே பார்த்துட்டு அவங்க செக் பண்ணுவாங்க லைக் எல்லாமே ப்ராப்பராக இருக்கா நோஸ் ரீஜனில் அப்படின்னு சொல்லிட்டு. ஆப்தால்மாலஜிஸ்ட் அவங்கக்கிட்ட போனீங்கன்னா உங்கள் ஐயை ப்ராப்பராக செக் பண்ணுவாங்க, லைக் விஷன் எப்படி இருக்குது, ஸ்வெல்லிங் எப்படி இருக்குது, ஐயோட மூமெண்ட் எப்படி இருக்குது எல்லாமே. அடுத்தது ஆக்குலர் எக்ஸாம், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஓரல் எக்ஸாமினேஷன். நம்ம டென்டிஸ்ட் கிட்ட இல்லை நீங்கள் வேணால் மேக்ஸிலோ ஃபேஷியல் சர்ஜன் கிட்ட அவங்கக்கிட்ட போனீங்கன்னா அவங்க ஓரல் கேவிட்டியும் எக்ஸாமின் பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாமே மல்டி டிசிப்ளினரியாக நம்ம எக்ஸாமின் பண்ணணும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா எப்படி நெக்ஸ்ட் லெவல் கன்ஃபர்மேஷன் நமக்கு பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் நோஸ்லேருந்து சின்ன டிஷ்யூ இல்லை ஸ்வாப் மாதிரி, இப்போ எல்லாருக்குமே இந்த கோவிட்ல எடுப்பாங்களா, ஸோ அந்த மாதிரி ஸ்வாப் அந்த டிஷ்யூ எடுத்து நம்ம மைக்ரோஸ்கோப் வழியாக பார்க்கலாம். இன்னொன்று நம்ம எம்ஆர்ஐ ரேடியோலஜிக்கலாக பார்த்தீங்கன்னா சிடி ஸ்கேன், மெயினாக எம்ஆர்ஐ கான்ட்ராஸ்ட் ஸ்கேன்ஸ் அதெல்லாம் பண்ணிங்கன்னா இன்னும் கன்ஃபர்மேட்டிவாக நமக்கு எந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் இருக்குது அப்படின்னு தெரியும். சஸ் இதெல்லாமே சஸ் இந்த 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 மாதிரி சிம்டம்ஸ் இருக்கிறவங்களுக்கு சஸ்பெக்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ ஆப்ஷன்ஸ் தான் இருக்குங்க, ஒன்று சர்ஜிக்கல் மேனேஜ்மெண்ட், இன்னொன்று மெடிக்கல் மேனேஜ்மெண்ட். இது ரெண்டுமே பண்ணணும். ஸோ சர்ஜிக்கலும் பண்ணணும், மெடிக்கல் மேனேஜ்மெண்ட்டும் பண்ணணும். ரொம்ப ஏர்லி டிசீஸ்னால் மெடிக்கல் மேனேஜ்மெண்ட் மட்டுமே போதும், பட் ரொம்ப கொஞ்சம் மிடில் டிசீஸ் லேட் ஸ்டேஜ் அப்படின்ற போது கண்டிப்பாக நம்ம வந்து சர்ஜிக்கல் மேனேஜ்மெண்ட் ஃபஸ்ட்டு பண்ணிட்டு தான் மெடிக்கல் மேனேஜ்மெண்ட் வி ஹாவ் டு ஸ்டார்ட். ஸோ தீஸ் ஆல் த பிக்சர்ஸ் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சர்ஜிக்கல் மேனேஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ உங்களுக்கு இதுதான் அந்த ஃபேஸ் எண்டோஸ்கோப் மூலயமா பார்க்குற வீடியோ. உங்கள் நோஸ்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்ல பிளாக் டிஸ்கலரேஷன் மாதிரி நல்ல பிளாக் டிஷ்யூ மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து நம்ம அந்த அந்த எண்டோஸ்கோப் மூலயமா பார்க்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஐ ஐ வந்து சிவியராக அஃபெக்ட் ஆகிருக்க அந்த டைமில் மட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா விஷனே லாஸ் ஆனவங்களுக்கு லைக் ப்ராப்பரான ஐபால்ஸ் ரிமூவ் பண்ணுவோம். பட் அது வந்து ஒரு லேட் ஸ்டேஜ், கடைசி ஸ்டேஜ், அப்போ தான் அதை நாங்கள் கன்சிடர் பண்ணுவோம். அது முன்னாடி வரைக்கும் ஐயை ட்ரை வி வில் ட்ரை டு சேவ். அண்ட் ஒன் மோர் திங், ஒரு மேக்ஸிலா லோ அப்பர் ஜா அண்ட் சைனஸ்லாம் ரொம்ப அஃபெக்ட் ஆயிருக்குன்னா வி ஹாவ் டு கிளியர் இட் ஆஃப் லைக் கம்ப்ளீட்லி வி ஹாவ் டு ரிமூவ் சர்ஜிக்கல் வே. ஸோ தீஸ் ஆர் த சர்ஜிக்கல் மேனேஜ்மெண்ட். மெடிக்கல் மேனேஜ்மெண்ட் ட்ரக்ஸ் லைக் மல்டி ப்ரொலாங் ஹாஸ்பிட்டல் ஸ்டே இருக்கணும், லைக் மோர் தென் 10 days ஆர் 15 days ஹாஸ்பிட்டல் ஸ்டேஸ் ஆஃப்டர் த சர்ஜரி இருக்கிற மாதிரி வரும். அந்த டைமில் we have to administer certain antifungal drugs, so that's this amphotericin. So adula different compositions irukke. So idellame vandu pathina we have to be in hospital and or at least 10 to 15 days number in a prolonged hospital stay irukku. So idellame complete aagum in the treatment. So idula da challenges pathina prolonged hospital stay. So always prolonged hospital stay nambodhu affordability cost wise konju idu irukum. So nowadays amphotericin injection like how it was remdesivir injection idu varundachu andha mari amphotericin irukku. So adu ipo irukra situation because more number of cases irukradala da nam indha program e ipo plan pannirukom. So then pathina early stage always any disease nam indha symptoms la earlier irukumode vandamna the prognosis will be very good, but when it is late stage or severe the prognosis will be little bad. So rehabilitation, so ipo neenga andha surgical picture la paathirupinga,
ஸோ அவங்களுக்கு அந்த அப்பர் ஜார் ரிமூவ் பண்ணியிருப்போம், ஐ ரிமூவ் பண்ணியிருப்போம். அவங்களுடைய ரீஹாபிலிட்டேஷன் லைக் போஸ்ட் நல்லா ரெக்கவர் ஆன பிறகு அவங்க சாப்பிட்றதுக்கு, ஒழுங்காக பேசுறதுக்கு, ஸோ அவங்களுடைய ஃபேஷியல் ஃபேஷியல் மார்ஃபாலஜி ஒழுங்காக பழையபடி கொண்டு வரதுக்கு, ஸோ இட் டேக்ஸ் டைம் பட் ஆல் கேன் பி அச்சீவபிள். ஸோ திஸ் ஆர் ஸ்மால் இன்ட்ரடக்ஷன் அபவுட் மியூக்கர் மைக்கோசிஸ். யூ கேன் ஆஸ்க் எனி க்வெஸ்சன்ஸ். ஹலோ. எஸ் ஹலோ. இப்போ ஃப்ளோர் இஸ் ஓப்பன் ஃபார் க்வெஸ்சன்ஸ். நீங்களுக்கு இந்த பிளாக் ஃபங்கஸ் இதை பற்றி என்ன டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கேட்கலாம். ஏதாச்சும் புரியல சார், கோவிடால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு எத்தனை நாளைக்கு? ஹலோ ஹலோ சொல்லுங்க சார். ஹலோ சொல்லுங்க சார், கேட்கலாமா சார்? கேட்கலாம், சொல்லுங்க. கோவிடால பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து எத்தனை நாளைக்குள்ள வந்து இந்த மியூகோசிஸ் வந்து அஃபெக்ட் பண்ணுன்றது? ஓகே, உங்க க்வெஸ்சன் வந்து கோவிடால பாதிக்கப்பட்டவங்களுக்கு எத்தனை நாளுக்கு அப்புறமா இது வரும்னு கேக்குறீங்களா? ஆமா சார், ஆமா சார். ஓகே ஓகே, ஐ திங்க் ரமேஷ் சார் நீங்க. ஹலோ. யா ஹலோ, குட் ஆஃப்டர்நூன் எவ்ரி ஒன். திஸ் டாக்டர் ரமேஷ், ENT சர்ஜன் ஃப்ரம் SMF. ஐ தேங்க் SMF ஃபார் த ஆப்பர்ச்சுனிட்டி. இப்போ இந்த கொஷின் கேட்டிருக்கார் இல்லையா, ஸோ இப்போ எவ்வளோ நாளுக்குள்ளார வரலாம் அப்படின்னு. இப்போ நாங்கள் காமனாக பார்க்கறத பார்த்தீங்கன்னா, கோவிட் வந்து ஒரு ரெண்டாவது வாரம் இல்லை ஒரு மூணாவது வாரத்துலேருந்து இந்த மியூக்கார் மைக்கோசிஸோட சிம்டம்ஸ் வந்து தெரிய ஆரம்பிச்சிருது. இப்போ இந்த ஒரு ரெண்டாவது வாரம் இல்லை மூணாவது வாரத்தில் உங்களுக்கு வந்து ஒரு தலைவலி இருக்குது, இல்லை டாக்டர் அருண் சொன்ன மாதிரி ஒரு ஃபேஷியல் பெயின் இருக்குது, இல்லை பல்லுக்கு மேலே மறுத்து போன மாதிரி இருக்குது, இல்லை ஒரு கண்ணில் வீக்கம் இருக்குது அப்படின்னா இமீடியட்டாக நீங்கள் டாக்டரை பார்த்தீங்கன்னா அவங்க அந்த மியூக்கார் இருக்கா இல்லையான்றதை டெஸ்ட் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிவிடுவாங்க. ஸோ எவ்வளோ சீக்கிரம் நம்ம அந்த ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறோமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து உங்களுக்கான அந்த ரெக்கவரி வந்து பெட்டராக இருக்கும். அண்ட் ஒரு சில நேரத்தில் பேஷண்ட்ஸ் வந்து ஸோ ஒரு டவுட்ஃபுல்லாக இருக்கும் போது இங்கே அங்கேன்னு அலைஞ்சி அந்த டைமை வேஸ்ட் பண்ணும்போது தான் அந்த லூஸ் த ப்ரீஷியஸ் டைம். ஸோ அதனால் அந்த மாதிரி ஒரு இல்லாமல் சிம்டம்ஸ் வந்தால் இமீடியட்டாக வந்துட்டாங்கன்னா டாக்டர்ஸ் கிட்ட நல்ல ட்ரீட்மெண்ட் வந்து ஆஃபர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆமாம், டாக்டர் ரமேஷ் சொன்ன மாதிரி, ஐ ஆம் டாக்டர் முரளி, ஐ சர்ஜன், SMF. சிம்டம்ஸ் இந்த மியூக்கார் சிம்டம்ஸ் வந்து 2 weeks கோவிட் முடிஞ்ச அந்த குவாரண்டைன் அண்ட் ட்ரீட்மெண்ட் முடிஞ்ச 3rd week அப் டு 1 month வரைக்கும் வரலாம். ஃபிக்ஸட் பீரியட் எதுவும் கிடையாது, பட் ஒரு 2 weeks 3 weeks பொறுத்து ஆரம்பிக்கலாம். அது சம்டைம்ஸ் மைல்டாக இருக்கும், அது சிம்டம்ஸ் இருக்கிறது தெரியாது. சம்டைம்ஸ் ஆரம்பிக்கிறது ஆரம்பிச்சு இப்போ ஒரு 1 week 2 weeks பொறுத்து கூட சம்டைம்ஸ் லேட்டாக தான் பார்க்கலாம். ரமேஷ் சொன்ன மாதிரி மைல்டு சிம்டம்ஸ், ஏர்லி சிம்டம்ஸ், டவுட் இருந்தால் கூட ஒரு தடவை செக் பண்ணிக்கிறது பெட்டர். பிகாஸ் செக் பண்ணி இல்லைன்னு தெரிஞ்சுட்டு இருந்தாலும் ஒரு ஃபாலோ அப்ல இருந்தா பெட்டர், இன்ஸ்டெட் ஆஃப் வெயிட்டிங் ஃபார் ஃபுல் ப்ளோன் சிம்டம்ஸ் விச் இஸ் மோர் டிஃபிகல்ட் டு ஹேண்டில். இப்போ போஸ்ட் கோவிட் சிம்டம்ஸ் இருக்குல்ல சார், அதுக்கும் அதுவும் இதுவும் ஒரே ரிலேட்டடா தான் இருக்குது. ஸோ இதை எப்படி நம்ம டிஃபரன்ஷியேட் பண்றது? அதான் இந்த சிம்டம்ஸ் வந்து அவர் டாக்டர் அருண் சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி ஸ்பெசிபிக் சிம்டம்ஸ் இந்த ஹெட்ஏக், தலைவலி, பார்வை கம்மியாகிறது, பார்வை அசைவு கம்மியாகிறது, டபுள் டபுளாக தெரியுறது, மூக்குலேருந்து ரத்தம் வருது, மூக்குலேருந்து சளி வருது, பல்லுக்கு பல்லு ஆடுறது, பல்லுக்கு மேலே அந்த மேல் பகுதியில் கொஞ்சம் கருப்பாக தெரியுறது, மரத்து போன மாதிரி இருக்குது பல்லு சுற்றி இடத்துல, இந்த சீக்கில் இந்த கண்ணு கீழே அதெல்லாம் மரத்து போன மாதிரி தெரிஞ்சிடும். அதெல்லாம் சிம்டம்ஸ் ஆஃப் மியூக்கார் இன்ஃபெக்ஷன். போஸ்ட் கோவிட்ன்றது ஸோ மெனி அதர் ப்ராப்ளம்ஸ் கேன் பி தேர், பட் இது வந்து ஃபேஸு, கண்ணு, மூக்கு, வாய்க்குள்ள அந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்தால் தான் திஸ் இஸ் அ ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் ரிலேட்டட் டு தி நோஸ், சைனஸ் அண்ட் தி ஐ. கண்ணுக்கு பின்னாலேயும் சம்டைம்ஸ் அப்படியே ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா கண்ணுக்கு பின்னால்லேருந்து பிரெயின் கூட அஃபெக்ட் ஆகிடும். அதனால் ஆஸ் குவிக்லி ஆஸ் பாசிபிள் ரொம்ப வித்இன் 24 to 48 hours சம்டைம்ஸ் ஃபாஸ்ட்டாக டெவலப் ஆகி பேஷண்ட் கேன் லூஸ் விஷன், அது பார்வை கம்மியாகிடும். ஸோ அதனால் ஆஸ் குவிக்லி ஆஸ் பாசிபிள் ஒரு செக்அப், டெஸ்ட், டயக்னோசிஸ்லாம் ஆரம்பிச்சிடும். The first point of contact can be either dental doctor, ENT doctor, or eye doctor.
Okay, thank you, sir. Any other questions from audience? Yeah, question. Hello. அவங்களோட அவங்களோட இம்யூனிட்டி மாறுறதுனால தான் மியூக்கார் வர்றதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கேன் சார். பிளாக் ஃபங்கஸ் வேக்சினேஷன் பண்ணவங்களுக்கு மோஸ்ட்லி இம்யூனிட்டியும் ஆன்டிபாடியும் இம்ப்ரூவ் ஆகிடும், பட் அதனால வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. பட் இருந்தாலும் அவங்களும் டயபெட்டிக் கண்ட்ரோல் நல்ல வெல் கண்ட்ரோல்டாக இருக்கணும். டயபெட்டிக் லெவல் மோர் தேன் 300-400, ஈவன் வேக்சின் போட்டுட்டும் ஹை டயபெட்டிக் லெவல் இருந்தால் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. இருக்கு. So that is what everybody believes. Tarun also was telling that the new variant, like pudu type of the mutation, I new variant and be causing more problems. Tarun kali vetundara, so the kali vetundara, so the second wave la this mutant is causing more problem is one theory. Other thing is of course Dr. Sandil sonna mari the sugar lowered immunity, immune status and the resistance capacity in solrom illaya body oda resistance capacity due to various reasons, sir. Sometimes renal transplant, sometimes cancer irukavangalukku, sometimes the sugar, bad sugar with low immunity, immunity lower ke covid munala vandirukana, these are all the risk factors. Steroid eduthirukanga, all these are potential risk factors for developing mucus. The vaccine is not the important factor here. Vaccine only is only to prevent the infection, corona infection varama and the antibodies pandradhukaga. Vaccine ku edhukku direct ah ona sambandham illa. பிளாக் ஃபங்கஸ் தனியாக வரதுக்கு சான்ஸ் இருக்கா? கோவிட் வந்தவங்களுக்கு தான் வரணும்னு எதாவது இருக்கா, இல்லை வரதுக்கு முன்னாலேயே தனியாக வரதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஆமாம், டெஃபினட்டாக இந்த மாதிரி இப்போ பீப்புள் ஹூ ஹேட் இந்த மாதிரி மெலிக்னன்சிஸில் கேன்சர் ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க, இம்யூனிட்டி லோவாக இருக்கு அவங்களுக்கு, பேட் சுகர் இருக்கவங்களுக்கு வெரி லோ இம்யூனிட்டி இருக்கு, அண்ட் ஆல்சோ இந்த மாதிரி மெனி அதர் ரீனல் டிரான்ஸ்பிளான்ட் பேஷண்ட்ஸ் பண்ணி இம்யூனிட்டி எங்கெங்கே அந்த இம்யூன் ஸ்டேட்டஸ் லோவாக இருக்கோ, இது பேசிக்கலி ஆப்பர்ச்சுனிஸ்டிக் இன்ஃபெக்ஷன் சொல்றோம் இல்லையா, எங்கெங்க அந்த ஹோஸ்டோட இம்யூனிட்டி ஹோஸ்டோட அந்த டிஃபென்ஸ் சிஸ்டம் கம்மியா இருக்கோ, திஸ் ஃபங்கஸ் வில் கம் இன்சைட். யூஸ்வலி கம்ஸ் பை இன்ஹலேஷன், ஸ்போர்ட்ஸ்ல இருந்து மூக்கு வழியா வரலாம், சம்டைம்ஸ் ஸ்கின்ல வரலாம், சம்டைம்ஸ் லங்லயும் வரலாம், அண்ட் எல்லாத்தையும் ஃபாஸ்டா ஸ்ப்ரெட் ஆகும். சோ இட் இஸ் நாட் நெசசரிலி ரிலேட்டட் டு கோவிட் அலோன். இப்போ நம்ம கோவிட் நிறைய இருக்கிறதுனால கோவிட் ரிலேட்டட் இம்யூன் ஸ்டேட்டஸ் கம்மியாகி கோவிட் அக்ரெசிவ் இன்ஃபெக்ஷன் வருது. பட் கோவிட் இல்லாத டைம்ல கூட வி ஆர் சீயிங் பிஃபோர், பட் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். ஒரு வருஷத்துல ஒரு ரெண்டு பேர், மூணு பேர், அஞ்சு பேர் அந்த மாதிரி பார்ப்போம். இப்போ வந்து ஒரு வாரத்துக்கு அஞ்சு பேர் பத்து பேர் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ கோவிட்னால ரொம்ப ஜாஸ்தி ஆயிருக்கு. தேங்க்ஸ் சார். தேங்க்யூ சார். ஒன் மோர் க்வெஸ்சன் சார். கேட்கலாம் சார், கேளுங்க சார். ஆக்சுவலி வந்து என்னுடைய ஏஜ் வந்து 31 சார். நான் வந்து லாஸ்ட் மந்த் வந்து கோவிடால் அஃபெக்ட் ஆகி ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு 12 நாள் அட்மிஷனில் இருந்தேன். ஆக்சுவலி லாஸ்ட் 14th வந்து நான் டிஸ்சார்ஜ் ஆகி வந்தேன். அன்னையிலேருந்து இன்னைய வரைக்கும் எனக்கு பார்த்தீங்கன்னா குவாரண்டைன் எல்லாமே முடிஞ்சு நான் ரெக்கவர் ஆகிட்டேன். பட் ஆனால் வந்து எனக்கு இந்த ஹெட் ஏக்ன்றது கான்ஸ்டண்ட்டாக இருக்குது, ப்ளஸ் வந்து இந்த ஜா சைடு வந்து பெயின் இருக்குது. ஸோ இது வந்து மியூகோசிஸ்க்கான சிம்டம்ஸ் சும்மா இது வந்து கான்ஸ்டண்ட்டாக இல்லை, விட்டு விட்டு வருது. எனக்கு இந்த ஒரு மாதம் ஆகிடுச்சு. இந்த ஒரு மாதமும் இந்த சிம்டம்ஸ் வந்து விட்டு விட்டு ஒரு நாள் இருக்கும், ரெண்டு நாள் இருக்காது, அந்த மாதிரி இருக்கு. ஓகே. கோவிட் வந்து 1 மந்த் ஆச்சு இல்லையாங்க உங்களுக்கு? ஆமா சார், 1 மந்த். அந்த டைம்ல ஏதாவது உங்களுக்கு ஆக்ஸிஜன் அந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணாங்களா டியூரிங் நீங்க அட்மிட் ஆயிருந்தப்ப கோவிட் டைம்ல? ஆமா சார், 11 டேஸ் ஆக்ஸிஜன் சப்போர்ட்ல இருந்தேன், ஸ்டீராய்ட்ஸ் கொடுத்தாங்க. சுகர் லெவல் ஏதாவது டியூரிங் கோவிட் டைம் ஏதாவது
உங்களுக்கு செக் பண்ணப்ப ஏதாவது வேல்யூஸ் தெரியுமா? கோவிட் டைம்ல வந்து இப்போ லாஸ்ட் ஒரு 2 டேஸ் பிஃபோர் வந்து நான் சுகர் செக் பண்ணிருந்தேன், 120. ஓகே ஓகே, ரீசன் சுகர் வெரி அண்டர் கண்ட்ரோல் தான் இருக்கு. ஸோ ப்ரீவியஸாக நீங்கள் டயபெட்டிக் கிடையாது? ப்ரீவியஸாக நீங்கள் டயபெட்டிக் பேஷண்ட்டாங்க? இல்லை இல்லை, ப்ரீவியஸ் டயபெட்டிக் பேஷண்ட் கிடையாது. கிடையாது, ஓகே. ஸோ ஓகே, பட் நீங்கள் சொல்கிறது ஹெட்ஏக் அண்ட் சம்டைம் டீத்தில் பெயின், ஏன்னா இன்கேஸ் இதெல்லாமே மைல்டு மல்டிபிள் சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸ் பற்றி டாக்டர் அருண் சொல்லியிருந்தாரு. ஸோ கொஞ்சம் இருக்கிறதுனால பெட்டர் டு கோ ஃபார் நீங்கள் டாக்டர்ஸை பார்த்துட வேண்டியதான். இஎன்டி அண்ட் டென்டல்லையும் ஒரு தடவை இவாலுவேட் பண்ணிட்டா பெட்டர். ஓகே சார், ஆனால் இது வந்து கான்ஸ்டன்ட்டாக இருக்க மாட்டேது எனக்கு, விட்டு விட்டு. ஓகே, யோ எனிவே தட் இஸ் எ சிம்டம் அப்படின்றப்ப நீங்கள் எடுத்துகிட்டு தேவைப்பட்ட நாங்கள் இன்வெஸ்டிகேஷன் ஆர் ஒரு கிளினிக்லாம் எக்ஸாமின் பண்ணி பார்க்கணும். அது வித்தின் 1 மந்த்துக்குள்ளே இருக்கிறதுனால பெட்டர் டு கன்சல்ட் த டாக்டர்ஸ். நீங்கள் சொல்கிறது பார்த்தா வந்து சான்ஸ் வந்து ரொம்ப கம்மி தான், பட் இருந்தாலும் டாக்டர் செந்தில் சொல்கிற மாதிரி சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா, பிகாஸ் தேர்ஸ் எ லிமிடேஷன் இன் நம்ம இந்த மாதிரி ஃபோரம்ல டிஸ்கஸ் பண்ணுறதுல இண்டிவிஜுவல் இது வந்து வி கேனாட் ஆக்சுவலி கிவ் அன் ஒப்பீனியன் அபவுட் த ப்ராப்ளம். பட் நீங்கள் சிம்டம்ஸ் ஏதாவது ஒரு 1-2 சிம்டம்ஸ் இருக்குது, டவுட் இருக்குன்னா அது அப்சல்யூட்லி டோன்ட் ஹெசிடேட், கம் அண்ட் ஹாவ் அ செக்அப் வித் இஎன்டி ஆர் டென்டல் ஃபர்ஸ்ட் அண்ட் எக்ஸ்க்ளூட் த ப்ராப்ளம். பிகாஸ் நம்ம இந்த மாதிரி ஃபோரம்ல வி கேனாட் கிவ் யூ அ கிளியர் பிக்சர். எனக்கு 5 நாள்ல எனக்கு வந்து நெகட்டிவ்னு வந்துச்சு அப்புறம் ஒரு 10 நாள் வச்சுட்டு தான் அனுப்புனாங்க. எனக்கு இப்போ வந்து மூக்கடைப்பு மட்டும் அப்பப்போ இருக்கு, நைட்டு தூங்கும் போது வந்து தூங்கி எழுந்திரிச்சா மட்டும் மூக்கடைப்பு இருக்கு, வெளியில போனா எனக்கு நார்மலா ஆயிடுது. அப்புறம் எனக்கு பயந்துட்டு நான் இஎன்டி டாக்டர் போய் நான் அட்டன் பண்ணேன், அவங்க சிடிசி ஸ்கேன் எடுக்க சொன்னாங்க, அதையும் எடுத்து கொடுத்தேன், பிளட் டெஸ்ட் எடுக்க சொன்னாங்க, அதையும் எடுத்து கொடுத்தேன். ஆனா பிளட் டெஸ்ட்லயும் ஒண்ணுமே இல்லைன்னு வந்துருச்சு. இந்த ஸ்கேன்லயும் சிடிசி ஸ்கேன்லயும் எனக்கு ஒண்ணுமே இல்லது, நார்மல் தான்ப்பா, ஏசில நீ படுக்க வேண்டாம்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. ஆனா மூக்கடைப்பு மட்டும் எனக்கு படுத்து எந்த மட்டும் மூக்கடைப்பு இருக்கு, வேற எந்த டைமும் இல்ல. ஹலோ, ஆ சொல்லுங்க டாக்டர் ரமேஷ், ஏன்டி அதப்ப நீங்க டாக்டர் பார்த்துட்டீங்க? ஏன்டி டாக்டர் சிடி ஸ்கேனும் எடுத்தாச்சு, நோஸையும் பார்த்தாச்சுனால ஆப்வியஸா மேஜர் ப்ராப்ளம் ஒன்றும் இருக்காது. இப்போ நோஸ் அடைக்குது அப்படின்னா ஒன்று இந்த மூக்கு தண்டு வளைஞ்சிருக்கலாம், இல்ல இந்த மூக்குல வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன சதை கொஞ்சம் இருக்கும், நார்மலா டர்பினேட்ஸ் அப்படின்னுவோம், அது வந்து ஒரு சிலருக்கு லேசா கொஞ்சம் வீக்கா இருக்கலாம். அண்ட் இது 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 போக வேற ஏதாவது அலர்ஜி ப்ராப்ளம் கொஞ்சம் இருக்கலாம். ஸோ வி கால் இட் என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இப்போ இந்த மாதிரி லேசான ஒரு மூக்குத்தண்டு வளைவு சதை வீக்கம், அது கூட நம்ம ஏசி கொஞ்சம் யூஸ் பண்றோம், ஏசி கூட ரொம்ப சில்லுன்னு யூஸ் பண்றோம், இல்லை ஏசி வென்ட் ஃபேஸுக்கு நேரம் அடிக்குது அப்படின்னா, இந்த வெதர் சேஞ்ச்னால உங்களுக்கு அந்த நோஸ் வந்து கொஞ்சம் பிளாக் ஆகும், மார்னிங் இருந்தால் ஃப்ரீ ஆயிரும் உங்களுக்கு. இருக்கும் ஓகே சார். ஓகே, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் சார். ஓகே சார், நான் கிருஷ்ணன் ஃப்ரம் பெங்களூர். ஓகே, யா சொல்லுங்க சார். எனக்கு வந்து ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி நான் கொலாப்ஸ் ஆகி கீழே விழுந்துட்டேன். ஓகே, அப்போ என்னை செக் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து ஸ்லீப் ஸ்டடி பண்ணாங்க, அது ஒரு 80 டைம்ஸ் வந்து ஐ ஸ்டாப்ட் பிரீத்திங் வைல் ஸ்லீப்பிங் அப்படின்னு சொல்லிட்டு சிபாப் மிஷின் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஓகே, இது வந்து இப்போ சிபாப் மிஷின் வச்சுதான் நான் 2 இயர்ஸ் தூங்கிட்டு இருக்கேன். ஓகே, இதுல இருந்து கெட் இட் ஆஃப் பண்றதுக்கு ஏதாவது லங்ஸ் இம்ப்ரூவ்மென்ட் ஏதாவது ஃபெசிலிட்டி இருக்கா, இல்ல ஏதாவது கேன் யூ சஜஸ்ட்
how to become normal from the CPAP machines. Okay, I think Ramesh sir um solluvaar nenikiranga from engaloda maximal special part la irundha அது இன்னைக்கு நம்ம பேசுகிற டாப்பிக்குக்கும் உங்களோட கொஷனுக்கும் என்டையர்லி டிஃப்ரெண்ட். அது ஐ திங்க் நீங்கள் தனியாக வந்து ஒரு ஏன்டி டாக்டரை திரும்ப கன்சல்ட் பண்ணி அண்ட் ஸ்லீப் மெடிசன் டாக்டர் இருக்காங்க. ஸோ பேசிக்காக நிறைய வந்து டெஸ்ட் எல்லாம் பார்ப்போம். பேசிக்காக வெயிட் ஆரம்பிச்சு எவ்வளோ வெயிட் இருக்கிறோம் அண்ட் நம்ம வந்து நோஸ் எப்படி இருக்குது, உங்கள் ப்ரீத்திங் ஸ்பேஸ் நார்மலாக இருக்கா, த்ரோட் போர்ஷன் எப்படி இருக்குது, எல்லாத்தையுமே நாங்கள் அசஸ் பண்ணி ஒரு வில் ஜெனரேட் அ ரிப்போர்ட். ஸோ அது எந்த லெவலில் உங்களுக்கு பிளாக் இருக்குது எல்லாத்தையும் அசஸ் பண்ணால் தான் நம்ம வந்து வாட் கைண்ட் ஆஃப் ட்ரீட்மெண்ட் யூ ரிக்வயர். அதேமாதிரி ஆல்ரெடி நீங்கள் டாக்டரை பார்த்து தான் உங்களுக்கு வந்து இந்த சிபாப் கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ அந்த சிபாப் கொடுத்துருக்குறாங்கனாக்கா அப்போ கண்டிப்பாக அது தேவைப்பட்டதான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபர்தராக இப்போ உங்களுக்கு அது ரிலேட்டட் டவுட்ஸ் இருக்கும் போது கன்சர்ன் டாக்டரை நீங்கள் கன்சல்ட் பண்ணலாம். ஓகே சார், தேங்க் யூ. இது ஒரே ஒரு சஜஷன் ஐ ஹேவ் இஃப் யூ கேன் பெர்மிட் டாக்டர் ரமேஷ், தட் இந்த மியூகார்க்கும் கோவிட்க்கும் சிபாப்க்கும் என்ன கனெக்ஷன் இருக்கலாம் அப்படின்னா, சம்டைம்ஸ் மெனி பீப்புள் ஐ ஹவ் சீன் ஹூ யூஸ் த சேம் மெஷின் சேம் த மாஸ்க். எஸ் கரெக்ட். ஸோ அந்த கண்டாமினேஷன் இல்லாமல் ஃப்ரெஷ் மாஸ்க் ஃப்ரெஷ் டியூபிங் அந்த கண்டாமினேஷன் இல்லாமல் ப்ளஸ் உங்களுக்கு இந்த ரிஸ்க் ஆஃப் கோவிட் எல்லாருக்கும் ரிஸ்க் ஆஃப் கோவிட் இருக்கிறதுனால இஃப் யூ கெட் அ கோவிட் இன்ஃபெக்ஷன் யூ ஆர் டேக்கிங் தீஸ் கைண்ட் ஆஃப் சிபாப் அண்ட் அதர் கைண்ட் ஆஃப் இன்ஹலேஷன் டிவைஸ் அப்படின்னா மேக் ஷுர் இட் இஸ் கெப்ட் கிளீன் ஹைஜீனிக் அண்ட் பாசிபிள் பீரியாடிக்காக புதுசாக மாற்றிக்கோங்க. Okay, sir. Thank you. Any other questions? Okay, sir. I know a general discussion is happening. Like, எப்படி சார் ப்ரிவென்ட் பண்ணணும் சொல்லிட்டு ஐ திங்க் எல்லாருமே ஒரு இதில் சொன்னோம்னா கொஞ்சம் ப்ரிவென்ஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாக்கா, சி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்ஃபேக்ட் தி ப்ரிவென்ஷன் ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் தி ட்ரீட்மெண்ட் ஆஃப் கோவிட் இட் செல்ஃப். ஸோ உங்களுக்கு ஒரு கோவிட் வருது அப்படின்னா கோவிடவே நம்ம வந்து என்ன பண்ணணும்னா கொஞ்சம் சீக்கிரம் டயக்னோஸ் பண்ணணும். ஸோ நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆஃப் கோவிட் டயக்னோசிஸே இட் இஸ் பீங் டிலேடு. ஸோ இப்போ ஆல்ரெடி வந்து உங்களுக்கு கோவிடே வந்து டிலே ஆகுது டயக்னோசிஸில், இல்லை உங்களுக்கு வந்து இப்போ ஒரு அன்கண்ட்ரோல் டயபிட்டிஸ் இருக்குது அந்த பேஷண்ட்ஸுக்கு, இல்லை ஒரு ஹைப்பர் டென்ஷன் இருக்குது, இல்லை ஒரு லாங் டேர்ம் வந்து ஒரு வேறு ஏதாவது கொஞ்சம் தொந்தரவு இருக்குது, ரீனல் ப்ராப்ளம்ஸ் இருக்குது, இல்லை லாங் டேர்ம் மெடிக்கேஷன்ஸில் இருக்கிறாங்க, இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் ஒரு ஃபீவரோ இல்லை ஒரு காஃப் கோல்டோ வருதுன்னா ஒரு வித்தின் 2 days to 3 days அவங்க வந்து தே ஹாவ் டு கன்சல்ட் அ கன்சர்ன்ட் டாக்டர். கன்சல்ட் பண்ணி ஃபஸ்ட்டு கோவிட் இருக்கா இல்லையா அப்படின்னு ரூல் அவுட் பண்ணிக்கலாம். சப்போஸ் இஃப் தெர் இஸ் அ கோவிட் அப்படின்னா கோவிட் இருக்குன்னு கண்டுபிடிச்ச உடனே கோவிடுக்கான ட்ரீட்மெண்ட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அதை வந்து நீங்கள் அந்த கோவிட் ரெக்கக்னைஸ்டு சென்டர்ஸ் அங்கே போய் பண்ணும்போது யூ வில் கெட் அன் அப்ரோப்ரியேட் ட்ரீட்மெண்ட். ஏன்னா இப்போது ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டில் வேரியேஷன்ஸ் வந்து வரலாம். அண்ட் இந்த கோவிட் இருக்குன்னு கண்டுபிடிச்சி கோவிடுக்கான ட்ரீட்மெண்ட்டும் ஸ்டார்ட் பண்ணிட்ட பிறகு உங்களோட சுகர்ஸ் வந்து கண்டிப்பாக ஹேஸ் டு பி செக். ஸோ மெனி பிளேசஸ் என்ன நம்ம பார்க்குறோம் அப்படின்னா கோவிட் வந்ததுக்கப்புறம் மேபி அந்த ஸ்டீராய்ட்ஸ் கொடுக்கறதுனால ஒரு ரீசனாக இருக்கலாம், இல்லை சம்டைம்ஸ் தெர் இஸ் என்டைட்டி கால் அன்டயக்னோஸ்ட் டயபிட்டிஸ். சரி, நம்ம நிறைய பேர் நமக்கு டயபிட்டிஸ் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கோம், பட் அந்த கோவிட் வரும்போதோ இல்லை இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் வரும்போதோ தான் டெஸ்ட் பண்ணும்போது நம்மளோட பிளட் சுகர்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. ஸோ அது நம்ம மேபி கொடுக்குற ஸ்டீராய்டினால இருக்கலாம், தட் இஸ் ஒன் தியரி சொல்கிறாங்க. இன்னொன்று இந்த கோவிட் ஸ்ட்ரெயின் இட் செல்ஃப், டாக்டர் முரளி முன்னாடியே சொன்ன மாதிரி இப்போ ரீசெண்டாக இந்த வந்திருக்க செகண்ட் வேவ் ஸ்ட்ரெயின் வந்து தட் இஸ் மோர் அக்ரஸிவ் அண்ட் ப்ரொடியூசிங் மோர் சிவியர் சிம்டம்ஸ். ஸோ இதனாலேயே வந்து பேஷண்ட்ஸ்க்கு வந்து நமக்கு இந்த மாதிரி ஒரு மியூக்கார் வர்றதுக்கோ இல்லை அதர் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றதுக்கோ ஒரு ரீசனாக வந்து ஆயிடும். அண்ட் அட் த சேம் டைம் டாக்டர் முரளி சொன்ன மாதிரி மாஸ்க், ஸோ நிறைய இடத்துல நிறைய பேர் நம்ம பார்க்கும்போது ரிப்பீட்டடாக ஒரே மாஸ்க்கை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். இப்போ கோவிட் வந்த பிறகு அந்த மாஸ்க் வந்து ஒரு நாளைக்கு டிஸ்போசபிள் மாஸ்க்னா ஒரு நாளைக்கு ஒன்று யூஸ் பண்ணலாம், இல்லை வாஷபிள் இதுனாக்கா அதை நீங்கள் டெய்லி வாஷ் பண்ணி யூஸ் பண்ணணும். அதே மாதிரி வீட்டையும் உங்களோட என்விரான்மெண்ட்டும் க்ளீனாக வச்சுக்கணும், ரொம்ப டஸ்ட் இருக்கக்கூடாது, பொல்யூஷன் ஜாஸ்தி இல்லாமல் பார்த்துக்கணும். இந்த மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன இது தான், பட் இட் வில் ஹாவ் அ கிரேட் இம்பாக்ட் இன் யுவர் டே டு டே லைஃப்.
இதெல்லாம் நம்ம பண்ணும்போது நம்ம இந்த மியூக்கார் வராம நம்ம ஓரளவுக்கு கொஞ்சம் தடுத்துக்கலாம். பேசிக் ஃபேக்டர் ஹியர் இஸ் ஒன்னு வந்து கோவிட், செகண்ட் வந்து தி நியூ வேரியன்ட், தேர்ட் வந்து ஆஸ் ஹி சேஸ் சுகர் கண்ட்ரோல். சுகர் கண்ட்ரோல் இஸ் தி பிரைம் ரீசன், சுகர் கண்ட்ரோல் இருக்கணும். அண்ட் ஓவர் அண்ட் அபோவ் திஸ் வந்து ஓவரால் இம்யூனிட்டி ஹைஜீன் அண்ட் சரௌண்டிங், நம்ம சுற்றுச்சூழல் சரௌண்டிங்ஸ் இருக்கிறது, பிளஸ் குட் குவாலிட்டி மாஸ்க். மெனி பீப்புள் வில் சி ஹூ ஆர் வாக்கிங் அரௌண்ட் அஸ் நம்ம செக்அப் வருது, பிளஸ் பப்ளிக்ல பார்த்தீங்கன்னா கூட இந்த மாஸ்க் ஒரு வாரம் ரெண்டு வாரமா வாஷ் பண்ணாம அந்த மாதிரி கைண்ட் ஆஃப் மாஸ்க், ஸோ யூ வில் சி தி இம்ப்ராப்பர் வேரிங் ஆஃப் த மாஸ்க் அண்ட் இம்ப்ராப்பர் கிளென்லினஸ் அண்ட் ஹைஜீன் ரிலேட்டட் டு மாஸ்க் யூசேஜ் அண்ட் ஆல் தட். ஸோ அது யூ ஹாவ் டு ரிப்பீட். அடுத்த ஒரு டெஃபினெட்லி ஒரு ஆறு மாசத்துக்கு ஒரு வருஷத்துக்கு இந்த ரிஸ்க் இருந்துட்டு தான் இருக்கும். ஸோ யூ ஹாவ் டு டேக் கேர். அண்ட் ஈவன் தோ நம்பர் ஆஃப் கேசஸ் ஆஃப் கோவிட் ஹஸ் கம் டவுன், இட் ஸ்டில் டஸ் நாட் மீன் தட் வி ஆர் ஆல் கோயிங் டு ரிலாக்ஸ் அண்ட் எவ்ரி திங் இஸ் கோயிங் டு பிகம் ஆல் ரைட். அடுத்த ஒரு ஆறு மாசத்துக்கு நம்ம ஸ்ட்ரிக்ட் மாஸ்கிங், நம்ம சரௌண்டிங்ஸ், நம்ம ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரிலேட்டிவ்ஸ், நம்ம சுற்றுப்புறத்துல யாராவது நம்மள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுமோ அவங்க எல்லாருக்குமே இந்த மாஸ்கிங் ஹேபிட், கிளென்லினஸ், ஹைஜீன், சுகர் கண்ட்ரோல். ஜென்ரலா நம்ம இந்தியாவில பாத்தீங்கன்னா சுகர் இஸ் வெரி ராம்பன்ட். ஆல்மோஸ்ட் எவ்ரி தேர்ட் ஃபோர்த் ஃபிஃப்த் பேஷண்ட் ஹூம் அவர் வி சி ஆல்டர்னேட் பேஷண்ட்ஸும் சுகர் இருக்கும். சுகர் ஸ்டேட்டஸ் நிறைய பேர் நெக்லெக்ட் பண்ணுவாங்க இந்த கோவிட் டைம்ல, என்னால முடியல, மாத்திரை வாங்க முடியல, எக்ஸசைஸ் பண்ண முடியல அப்படின்ட்டு. டேக் கேர் ஆஃப் யுவர் டயபிட்டிஸ் and don't hesitate, even mild symptoms, doubtful symptoms irundha kodo better to go and have a checkup, because no harm in having a checking. All hospitals are open now, so no need to fear about going for a checkup to rule out. Now, you know, as many people whom we have seen in the last 1 month have come with complete vision loss in one eye, but treatment panitirukkupe innor eye vision loss poidudhu, sometimes full eye swell ay kannukku pinnala fungus poi almost brain kulla pora alavukku oru vaaram rendu vaaram 10 naal appadi delay pandra mari varanga. So, early recognition and doubtful symptoms, please go and have a checkup done. It is better to have a false alarm rather than to have advanced disease. Yeah, actually, prevention part, I think Dr. Murali sir and inform panel can Ramesh sir, but probably better சார் சொன்ன மாதிரி வாட் எவர் த மாஸ்க் எப்படி மெயின்டைன் பண்ணணும், எவ்வளோ ஹைஜீனிக்காக மெயின்டைன் பண்ணணும், வெட்டானது சோக்கானது அதெல்லாம் கொஞ்சம் யூஸ் பண்ணாமல் இருக்கிறது பெட்டர். அண்ட் கோவிட் ப்ரிவென்ஷனும் ப்ளஸ் போஸ்ட் கோவிட், கோவிட் வந்தவங்க வந்து அதே மாதிரி நோன் டயபெட்டிக்காக இருக்கக்கூடியவங்க, அண்ட் ப்ரிஃபரபிளி இஃப் யூ நோ தட் எனி ஸ்டீராய்டு இஸ் யூஸ்ட் டியூரிங் த கோவிட் டைம், அந்த பீப்புள் வந்து பெட்டர் டு ஹாவ் ஆஃப்டர் 15 டேஸ் அந்த மாதிரி ஒரு ஜென்ரலாகவே ஒரு செக்அப் ஆர் எனி திங், எனி சிம்டம்ஸ் இருந்தால் இமிடியேட்டாக டாக்டர்ஸை விசிட் பண்ணிட்டு பேஸ்ட் ஆன் த சிம்டம், எனி இஎன்டி ரிலேட்டட் இஎன்டி டாக்டர்ஸ், எனி ஆஃப்தால் ரிலேட்டட் ஐ டாக்டர்ஸ், ஆர் எனி டென்டிஷன் ரிலேட்டட் ஆர் கம்ஸ் ரிலேட்டட் ஸ்வெல்லிங் ஆர் ஃபஸ்ட் டிஸ்சார்ஜ் மேக்ஸிலோஃபேஷியல் சர்ஜன்ஸ் பார்த்துட்டு உடனே இம்மிடியட்டா அதுக்கான ஸ்வாப்போ ஏதாவது ஏர்லி இன்வெஸ்டிகேஷன் பண்றது வில் ஹெல்ப் டு ஏர்லி ஐடென்டிஃபிகேஷன் ஆஃப் த டிசீஸ் அண்ட் மியூகார். இன்கேஸ் கொஞ்சம் எவ்வளோ ஏர்லியா பாக்குறோமோ சார் சொன்ன மாதிரி ரொம்ப அட்வான்ஸ்டு லெவல் ஆஃப் தால் ஆர் ஸ்கல் பேஸ் அந்த மாதிரி இன்வால்மெண்ட் ஆனது அவாய்ட் பண்ணலாம். அதே போல ப்ரிவென்ட் பண்றதுக்கும் ஈவன் மெயின்டைனிங் த குட் ஓரல் ஹைஜீன், and usually we used to recommend gargling, either the twice daily betadine gargling, and that helps lot of the even during the COVID time, even post COVID time, to get a good oral hygiene will be very effective treatment. The same way other measures like good hygienic maintenance and post COVID period probably 1 to 1.5 months be in a good environment. Better post-COVID also, nalla environment to stay within the home. Don't roam around where a lot of mucorales or chances for the fungus spores. And use good mask, if preferably 3-layer or 5-layer mask. And N95 mask, which is a good hygiene. And properly wear the mask. Most of the people, Patona, they are wearing the mask below the nose. Then that is no use. But you have to properly protect your airway
and whenever you breathe, inhale and exhale the air. So properly cover the nose and mouth. That is very, very important. And take a good hygienic food, nutrient food. Don't have the unhygienic food outside. Post-COVID period, if you have a good immunity, you will get rid of the mucor. But if your body, your immune mechanism is not adequate to protect your opportunistic infection, then there is a possibility for the mucor. So this all, if you follow it, it will be very effective to prevent the disease. Yeah, I just have one more point to add here. And I think excellent points which Ramesh and Sindhil have mentioned. That also that we have seen many people coming late and delayed in the treatment purely because they don't know whom to go and consult. It is always because of this multi-speciality problem. It is always better to go to a center where all specialists are possibly available in close vicinity. For example, ENT, eye and dental, and they were close practice. Only the larger centers will have it. Sometimes they first go to a general doctor. He will say, you see ENT doctor, they will send for a different test. So a lot of time sometimes is wasted in going around searching for the correct doctor. So if government, we have something called as a group practice in the multi-speciality hospitals. Every team effort, the treatment can go on faster. Adhe people who can't afford private care, government hospital, there's a mucor mycosis unit. So especially in the general hospital also. So one multi-speciality unit, it is a teamwork in the treatment. So instead of going around separately, it is better to go to a center where there's a recognized team approach to the problem. Thank you, sir. Thank you. So any other questions from the audience? Hello. Yes, sir. சரவணன் சார், எனக்கு வந்து கோவிட் டயக்னோஸ் ஆச்சு, 25 days ஆச்சு. பட் நார்மலாக இப்போ வந்து இப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்து லேப்டாப் இது வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பட் அதை பார்க்கும்போது கொஞ்சம் ஐ ஸ்ட்ரெயின் வந்து அதிகமாக இருக்கு. கொஞ்சம் நைட்டில் ஈவினிங்ல கொஞ்சம் லைட்டாக பெயின் வர மாதிரி இருக்கு. பட் இங்கே ஐ செக்அப் சென்டர்லாம் பண்ண இவங்கள்ட்ட ஐ சென்டர்ல பார்க்கும்போது ஐ இது வந்து நார்மலாக தான் இருக்கு உங்களுக்கு அப்படின்னு இருக்காங்க. பட் இது வந்து மிகாசிஸ் ரிலேட்டடாக இருக்குமா, இல்லை உங்களுக்கு ஐ ட்ராப்ஸ் ஐ ட்ரியர்ஸ் அது மாதிரி ட்ராப்ஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. வேற ஏதாவது செக்அப் பண்ணுமா இருக்கு? பிளட் சுகர் அது மாதிரி இது இல்லை, நார்மல் தான். ஓகே, இந்த நீங்கள் சொல்கிற சிம்டம்ஸ் இஸ் ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆக்சுவலி ஹஸ் காஸ் லாட் ஆஃப் ஐ ப்ராப்ளம்ஸ். நீங்கள் சொல்கிற மாதிரி ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆஸ் வெல் ஆஸ் இஸ் ஆன்லைன் கிளாஸஸ் அண்ட் ஆல் அவர் ஸ்டூடெண்ட்ஸ் ரைட் ஃப்ரம் ஸ்கூல் காலேஜ் எல்லா கைண்ட் ஆஃப் எஜுகேஷன் ஆஸ் வெல் அஸ் பீப்புள் ஹூ ஒர்க் ஆன் இந்த ஐடி ப்ரொஃபஷன் வந்து almost everybody has some kind of an eye problem because basically our eye is not meant to keep on looking at monitors, screens, mobiles and tabs at almost 10 hours, 12 hours because we are lockdown. Now we are all watching TV or alternately we are looking at the phone or looking at the tab or laptop. So in the blinking, kanna moodi tharakra, the sensation, blinking and eye had a slight power, the urkana, coordination, the binocularity, different eye strain symptoms almost everybody has. More than 6 hours, 8 hours system use pandravangalukku definitely our eye strain symptoms irukavangalukku or a mild kind of eye exercise irukke correct glass power correction podalam. At the same time we have something called lubrication eye drops, the kanna artificial tears appinte kannla inda kannir podra mari or drops irukke and the lubrication drops kuda kanni and the imaikra inda sensation kammi agum, burning sensation kammi agum. In the summer season la nariya perku allergy irukum, அலர்ஜி, உறுத்தல், டஸ்ட் அலர்ஜி, கண்ணு செவந்து போய் கண்ணு ரெட் ஆகி உறுத்தல் இருக்கலாம், கண் வலி கூட வருது. இப்போ நிறைய பேருக்கு இந்த சீசன்ல we are seeing lot of conjunctivitis. So அதனால unless you have a detailed eye examination, அது கண் வலினால வந்திருக்கா, அது அலர்ஜினால வந்திருக்கா, இது கம்ப்யூட்டர் விஷன் ரிலேட்டட் ஒர்க் ஃப்ரம் ஹோம்னால வந்திருக்கா, இல்லை சோ மெனி ப்ராப்ளம்ஸ் கேன் கம் இன் அரௌண்ட் திஸ் டைம். ஸோ இட்ஸ் பெட்டர் டு ஹேவ் அ கம்ப்ளீட் ஐ செக்அப் அண்ட் ஃபைண்ட் அவுட். நீங்க சொல்ற சிம்டம்ஸ் பார்த்தா மியூக்கார் சான்சஸ் ஆர் வெரி லெஸ் ஓன்லி. But post-COVID, of course, all the risk factors in the mucor is a possibility, but more of a computer vision syndrome and dryness rather than anything else. Okay. Any other questions?
வேற ஏதாவது क्वेश्चंस இருக்கா சாட்ல ஒருத்தர் I'm using CPAP machine how to get rid of Dr. Arun can summarize and take the yeah. Yes, sir. Okay, sir. So, I think from this presentation, let me one main aspect. Early diagnosis. The MUCAR number panumna like ungalku treatment romba easy a pogum. The successful rate, prognosis also will be very good. So any post COVID persons, sir, like Sendil sir. ரமேஷ் சார் முரளி சார் சொன்ன மாதிரி ப்ராப்பர் ப்ரிகாஷனோட ப்ராப்பர் அந்த மாஸ்க் யூசேஜ் லைக் அன்வான்டா வெளியில போகாம இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ற மாதிரி ஸோ எல்லாமே பண்ணோம்னா இந்த டிசீஸ் அக்கரன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி அண்ட் ஈவன் இஃப் யூ ஹாவ் எனி சிம்டம்ஸ் லைக் எனி டவுட் ப்ளீஸ் ரெஃபர் கன்சர்ன் ஸ்பெஷலிஸ்ட் ஆஸ் முரளி சார் செட் மல்டி ஸ்பெஷாலிட்டி இது நீங்க போனீங்கன்னா ஆக்சுவலி என்ன இதுல என்ன பெரிய அட்வான்டேஜ்னா மல்டிபிள் விசிட்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டாக்டர்ஸ் போகும்போது உங்களுக்கு டைம் டிலே ஆகுது for detection and the time delay la enna aguna this as I mentioned no, the aggressive spreading disease so adanal enna aguna oru oru naalume vandu romba danger like sometimes adha Murali sir sonna mari oruthukku oru eye loss aanadhu innor rendu naal wait pannadilla innor eye yume affect aagudhu so andha alukku progress nariya case naanga paathutu varom adula pathina immediate intracranial splits brain ku poradhu ellame romba romba 2 days 3 days la nadakkudhu ஸோ நிறைய இடத்துக்கு போகாமல் லைக் ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி உங்கள் நியர்பை ஏதாவது ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கும்போது அந்த டீமை நீங்கள் கன்சல்ட் பண்ணிங்கன்னா எனி சிம்டம்ஸ் லைக் இட் கேன் பி எதர் இனிஷியல் லெவலில் கம்மியாகவும் இருக்கலாம் பட் ஒரு நல்ல இன்வெஸ்டிகேஷன் நம்ம அப்போவே பண்ணிட்டோம்னா அண்ட் இஃப் எனி சஸ்பெக்டிங் ஆல்சோ வி கேன் ஸ்டார்ட் சம் மெடிசன் அண்ட் வி கேன் கீப் யூ இன் லைக் அலர்ட் மாதிரி பண்ணிவிட்டு எவ்ரி ஒன் வீக் ஒன்ஸ் செக்அப் வாங்கன்னு கூட சொல்லி நம்ம ப்ரொசீட் பண்ணலாம் ஸோ அதனால டோன்ட் ஹெசிடேட் ஸோ எவ்வளோ இன்கேஸ் சிம்டம்ஸ் வருது டவுட் வருதுனாலும் உடனே மல்டி ஸ்பெஷாலிட்டி மாதிரி போய் பாருங்க ஐ திங்க் இட் கேன் பி கியூரபிள் திஸ் டிசீஸ் கேன் பி கியூரபிள் அட் ரைட் டைம் இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா ஓகே அண்ட் தேங்க்யூ சார் தேங்க்யூ முரளி சார் தேங்க்யூ ரமேஷ் சார் அண்ட் தேங்க்யூ செந்தில்நாதன் சார் அண்ட் தேங்க்யூ எஸ்எம்எஸ் ஃபார் கிவிங் ஆப்பர்ச்சுனிட்டி தேங்க்யூ தேங்க்யூ எவ்ரிவன் வெரி ஹெல்ப்ஃபுல் செஷன் ஃபார் எவ்ரிவன் இந்த ரெக்கார்டிங் இருக்கு so who wanted you can contact CanStop in the recording I'm to vekiran okay thank you very much thank you doctors thank you sir thank you sir thank you doctor thank you doctor thank you recording thank you sir